ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் குர்மா. இதுக்கு தேவையான பொருட்கள்: 1 டீஸ்பூன் சோம்பு, 2 பத்து தேங்காய், 1 டீஸ்பூன் கசகசா, 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், சின்ன கொத்தமல்லி, 1.5 டீஸ்பூன் தனியால் பொடி, ஒரு பச்சை மிளகாய், 4-5 கேஷ்யூ ஊற வச்சது, இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கணும். 2 பட்டை, 3 லவங்கம், ஒரு பிரியாணி இலை, ஒரு இலாய்ச்சி, இதெல்லாம் குக்கர் சூடானதும் 2 டீஸ்பூன் கடலெண்ணெய் விட்டு இதெல்லாம் பொரிச்சிக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது 1 கப் ஆனியன், அதாவது ஒரு ஆனியன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இது கலர் மாறின உடனே ஒரு கப் தக்காளி, அதாவது ஒரு தக்காளி சின்னதாக கட் பண்ணி இது உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இப்போது ஒரு 750 கிராம்ஸ் சிக்கன் எடுத்துக்கலாம். அதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டு தக்காளி வதங்கின உடனே நம்ம சிக்கன் போட்டுக்கலாம். இப்போ சிக்கனை நல்லா பரட்டிட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள், தேவையான உப்பு போட்டு நல்லா கலந்துக்கலாம். இது நல்லா கலந்த உடனே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது, அது ஒரு 2 ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கணும். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். குருமாங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே விடணும். இப்போது 2 விசில் வைக்கணும். இப்போது நம்மளுக்கு சுவையான சிக்கன் குருமா ரெடி. இது தோசை, இட்லி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். என்ஜாய்.